நம்ம ரோல்ஸ் கார் ஃபேண்டம் இப்போ வாங்கிட்டோங்க. வேற லெவல். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மக்கள்ஸ், இப்போ நான் டாப்பிங்க ரோல்ஸ் கார் இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, ஜஸ்ட் இஸ் ஒரு ஃபன் தான், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம ஃப்ளிப்கார்ட்ல இப்போ நம்ம வாங்கியிருக்கோம் இந்த ரோல்ஸ் கார். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம். இன்னும் ஃபர்ஸ்ட் தான் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறோம். அண்ட் பரவாயில்ல, ஒன்றும் நல்ல சைஸ் வாங்க தான் கொடுத்துருக்காங்க. ஓ வாவ், அப்படியே வந்து இது வந்து ஸ்பாஞ்சோட இது அப்படியே வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. நான் வந்து இதில் பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக இருந்தது, ஆனால் இதில் வந்து பாக்ஸ் கொஞ்சம் இதை கீழே போடுவோம். இது வந்து சவுண்டு கேட்கும், உங்களுக்கு கேட்குதான்னு பாருங்கள், வெடிக்கிற மாதிரி. ஓகேங்களா, பரவாயில்ல, நான் பாக்ஸ் ஒன்று நினச்சேன். திஸ் இஸ் த ரோல்ஸ் கார். ஒரு கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு வேறு லெவலில் இருக்குது. அண்டு செம்ம வெயிட்டாக இருக்குங்க காரு, செம்ம வெயிட்டாக இருக்குது. அண்டு ஒயிட் வித் பிளாக். இது வந்து கிட்ட பாருங்கள், செம்ம கிட்டத்தட்ட வெயிட்டாக இருக்குது. இந்த டோரு எல்லாமே ஓப்பன் ஆகுது. பார்த்தீங்கன்னா இது அவ்வளோதான். இப்போ நம்ம கார்கிட்ட வந்துடலாம். அண்டு செம்ம க்யூட்டாக வேறு லெவலில் இருக்கார் இந்த காரு. அண்டு நான் வந்து இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா ஈத்து விட்டால் அப்படியே போவோம். ஓகேங்களா, அப்படியே போயிட்டுருக்கு, பார்த்துக்குங்க. இது வந்து மேலே போய் நம்ம சினிமேட்டிக்ஸாக எடுத்து பார்ப்போம். இது ஒரு ஸ்டிக்கர் மாரி கொடுத்துருக்காங்க, இது நம்ம பிரிச்சிடலாம், அவ்வளோதான். அண்டு இதில் பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பன் ஆகுது. வாவ், சவுண்டெலாம் வருதுங்க, வேறு லெவல். இந்த பக்கம் இந்த ஒரு டோரு, பேக் டோரு. இதில் பிடிச்சதே பார்த்தீங்கன்னா இந்த டோர் தாங்க. ஏன்னா எல்லா காருமே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இது வந்து எப்படி சொல்கிறது, நம்ம கார் உள்ளே இறங்கும்போது அப்படி நல்லா ஓப்பன் ஆகும். இந்த டோரும் ஓப்பன் ஆகுது. ஓகே, வேறு லெவல். டிக்கி ஓப்பன் ஆகுதான் பார்ப்போம். வாவ், டிக்கியும் ஓப்பன் ஆகுதுங்க. இந்த கார்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேனட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே சிம்பிள் இப்படி இருக்குது. இப்படி நகத்தை வச்சு இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா அண்ட் இப்படி ஓப்பன் ஆகுதும், அவ்வளோதான், லாக். ஓகேங்களா, திஸ் இஸ் த ரோல்ஸ் கார். இப்போ பாருங்கள், வேறு லெவல். அண்டு இதுதாங்க ஒரு சிம்பிளான ஒரு இது. பார்த்தீங்கன்னா ஒரு டோர் திறக்கும் போது ஒரு சைடாக ஒரு சவுண்டு வரும். இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு வருது. லைட் எரியுது பாருங்கள், மெயினாக பேக்லேயும் லைட் எரியுது. கிட்டத்தட்ட நம்ம கூட இப்போ நம்ம வந்து ஒரிஜினல் கூட இது நான் தொட்டது கிடையாது. இதில் தொட்டுக்கிறதுலாம் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்டு ஓகே, இதுதாங்க ஒரு செம்மையான ஒரு சினிமாட்டிக் ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து இப்போ வேறு லெவலில் இப்போ எடுத்து உங்களுக்கு இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். அதை பார்த்துட்டு வாங்க, அப்புறம் மீதி கண்டிப்பாக. சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் கிடைக்கும். See you, bye guys. மேலும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திக்கிறேன்.